வணக்கம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வெல்டிங் மிஷின் வந்து மிக் வெல்டிங்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிக் எம்ஐஜி அப்படின்னு சொல்லுவாங்க. மிக் ஃபார் வந்து மெட்டல் இன்னட் கேஸ் வெல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்க்கை விட பார்த்திங்கன்னா இது ஒரு 10 மடங்கு ஸ்ட்ரென்த் அதிகம். ஒரிஜினல் வெல்டிங் கம்பெனியில் அடிக்கிறது இதுதான் அடிக்கிறாங்க. இது ஏதாவது ஒரிஜினல் வெல்டிங் மிக். நாங்கள் யூஸ் பண்ணது வந்து CO2 கேஸ் வச்சு யூஸ் பண்ணி வெல்டிங் அடிச்சிட்ருக்கோம். இதிலே பார்த்திங்கன்னா ஆர்கான் வச்சு அடிப்பாங்க மிக்சிங். இதில் ஆப்ஷன்னு பார்த்திங்கன்னா ஒன்று கரண்ட் பாட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரண்ட் இந்த ஒயர் ஸ்பீடு, இந்த ஒயரோட ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் இது வந்து கரண்ட் பால்ட்டு. வோல்டேஜுங்கிறது நம்ம வெல்டிங் அடிக்கும் போது மெட்டல் வந்து உருகிறதுக்காக வோல்டேஜ் அப்படிங்கிறது அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. இதில் பார்த்திங்கன்னா 2T 14 சொல்லுவாங்க. இந்த ட்ரிகர் வந்து 2Tங்கிறது ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணி வெல்டிங் அடிச்சுட்டே இருப்போம். அது நிப்பாட்டணும் அப்படின்னா விட்டோன்னா நின்றோம். இது வந்து 2T. 4Tங்கிறது ஒன் டைம் ட்ரிகர் பண்ணி விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெல்டிங் அடிச்சிட்ருக்கோம். ஆட்டோ வெல்டிங் சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெல்டிங் அடிச்சிட்ருக்கலாம். திரும்ப ஆஃப் பண்ணணும்னா ட்ரிகர் பண்ணி தான் விடணும். அது 4T. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் என்னென்ன காயில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இந்த மிஷின் வந்து 0.8, 1.2, 1.6 வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது 1.2. இந்த வேலைக்கு இது போதும். இதுக்கு மேலே மெட்டல் வந்து திக்னஸ் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா 1.6 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணுறது ஒயர் வந்து சாலிட் ஒயர். இது வந்து வெறும் சாலிட். இதுக்காக நம்ம வந்து கேஸ் யூஸ் பண்ணுறோம். ஆக்சிஜன் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்குது. அப்படி அஃபெக்ட் ஆனிச்சு அப்படின்னா பொராசிட்டி வரும். ப்ளோவல்ஸ் வெல்டிங் அடிக்கும் போது ஓட்டையாக இருக்கும். அது வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது, சீக்கிரமாகவே கிராக் ஆகி உடஞ்சிரும். அதுக்காக நம்ம வந்து கேஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ளக்ஸ் கோட்டோடு அப்படிங்கிறது வந்து இந்த ஒயர் இந்த வரைக்கும் பார்த்திங்களா காயில், இந்த காயில் உள்ளே பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸ் இருக்கும். நம்ம அந்த நார்மல் ஆர்க் வெல்டிங் ராடில் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளக்ஸ் ஒட்டி இருக்கும். அதே இது வந்து ஃப்ளக்ஸ் கோட்டோடு வரும். அதுக்காக நம்ம வந்து இதில் இந்த மிஷினில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஃப்ளக்ஸு ஆர் சாலிட் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து 1.2 காயில். இந்த காயில் வந்து 7ER7S அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மெட்டலோட மிக்சிங் இது. இதில் வந்து கார்பன் கொஞ்சம் கூட இருக்கும். கார்பன் கூட இருக்கிறதுனால நம்ம வெல்டிங் அடிக்கும் போது நம்ம லாரி பட்டை வச்சு நம்ம மேக்ஸிமம் ஜேசிபியில் வந்து லாரி பட்டை வச்சு அடிப்போம். அந்த லாரி பட்டை வச்சு அடிக்கிறதுக்காக கொஞ்சம் மிக்சிங் கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக கார்பன் கொஞ்சம் மிக்சிங் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வேறு இந்த மிஷின் பார்த்திங்கன்னா தைரிஸ்ட் மிஷினு. இதிலே பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் இன்வெர்ட்ரு எல்லாமே இருக்குது. இன்வெர்ட்டருங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக். ஃபுல்லாகவே வந்து போர்டு ஐட்டம் தான் இருக்கும். அதிகமாக வந்து காம்பனண்ட் இப்போ காப்பர் இந்த இதெல்லாம் அதிகமாக இருக்காது. இது வந்து காப்பர் வைண்டிங் மிஷின். காப்பர் தான் உள்ளே இருக்கும். லைஃப்னு பார்த்திங்கன்னா இது ரொம்ப கூட வரும். தைரிஸ்ட் மிஷின் ரொம்ப கூட வரும். கரண்ட்டு கன்சம்ஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்வெர்ட்டரை விட கொஞ்சம் கூட இருக்கும். ஆனால் லைஃபு கூட இருக்கும். இன்வெர்ட்டரை விட இது ரொம்ப லைஃப் கூட வரும். இதோட மிஷினோட காஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து LNT மிஷினு. இதோட மிஷினோட காஸ்ட் வந்து 1,20,000 வரும். இது மற்ற இன்வெர்ட்டர் மிஷின் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். சைனா மேக் இதெல்லாம் வந்து நமக்கு கம்மியாக தான் வரும். நம்ம அதிகம் அதை யூஸ் பண்ணுறதில்ல. நமக்கு இருக்கிறது குவாலிட்டியாக இருக்கணுன்றதுனால இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். Itu yang ini.